Assalamu alaikum and hi everyone, welcome back to my channel. இன்னைக்குள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கவே எனக்கு தோணுது என்னென்னா வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு. நான் வீடியோ க்ளீன் பண்ணுறது மட்டும் எல்லாருமே ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி தான் வச்சுப்பீங்க. ஸோ நான் எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுறேன், எப்படியெல்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதுக்காக நான் ஒரு வீடியோவை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸ், எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் வந்து நம்ம டிஷ்வாஷபிள் அந்த லிக்யூட் இருக்குல்ல, அந்த விம் லிக்யூட் ஆகட்டும், எந்த லிக்யூடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு கூட நான் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணுவேன். லெமனை நம்ம ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதை வச்சு நான் க்ளீன் பண்ணுறப்ப அது வந்து ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அதை மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபஸ்ட்டு அந்த இதை பண்ணுறத வந்து நான் வந்து மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது. வீடியோ 2ஆக தானே ஷூட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நான் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை காட்ட முடியலை. ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் இது எல்லாத்தையும் நல்லாமல் க்ளீன் பண்ணிடணும். அண்ட் ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. சின்ன ஃப்ரிட்ஜ் தானேங்க, அதனால் சிம்பிளாகவே முடிஞ்சிருச்சு க்ளீனிங் ப்ராசஸ். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம செட் பண்ணிடுறோம். 2 ரேக் தான் இருக்குது. ஸோ அதையும் நம்ம செட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்ம இனி 1 by 1 வந்து உள்ளாடி வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம உள்ளாடி வைக்கிறதான் வேலை. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து ஒரு 1 இயருக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். எது இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். அலுமாரி மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு டம்ப் பண்ணாமல் லிமிட்டாக நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து யூஸ் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, கொஞ்சம் மாற்ற வேண்டியதெல்லாம் மாற்றிட்டு, எக்ஸ்பயர் ஆனதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப உள்ளாடி வச்சிட வேண்டியதான். இல்லை மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எதுவுமே எக்ஸ்பயர் ஆக நான் விட மாட்டேன். ஃபுல்லாகவே நான் ஃபஸ்ட்டு மேலே பாக்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணுறேன். 1 by 1 காட்டுறேன் உள்ளாடி என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா ஹோம்மேட் தான், மசாலா தூள் தான். இது வந்து கறி மசாலா, முட்டைக்கறி, இந்த மாதிரி இறைச்சி சம்மந்தமாக வைக்கக்கூடிய மசாலா தான். இது வீட்டில் பண்ண மசாலா தான். இது மட்டுமே ஆட் பண்ணால் போதும். அகைன் இது பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ், சிரப்ஸ், அப்புறம் கஸ்டர்ட் பவுடரு, பதாம் பிசின், இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்ல, அதனால தான். ஸோ இதுக்குள்ளாடி பார்த்திங்கன்னா நம்ம மாசின்னு சொல்லுவோம், தூத்துக்குடி ஸ்பெஷல். ஸோ அதுதான் இதில் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நெத்தலி கருவாடு. உள்ளாடி வைக்கிறப்ப வந்து கெட்டு போகாமல் இருக்கும்ல, ஸோ அதனால் இதெல்லாம் நம்ம உள்ளாடி வச்சுருவேன். அண்ட் இது வந்து சின்ன ஒரு நம்ம வந்து மசாலாஸ் நம்ம ஓப்பன் பண்ணுறோம் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருவேன். அப்போ இது வந்து வெளியே வச்சோன்னா கெட்டு போயிடுமா, ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுருவேன். மல்லித்தூள், காயம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே எடுத்தாலே தெரியும் எனக்கு. ஸோ அது அண்ட் இது பார்த்திங்கன்னா சுண்டல் கடலை. அண்ட் இது சாம்பார் தான், சாம்பார் பருப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ இதெல்லாமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு 1 by 1 செட் பண்ணிடலாம். இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு நான் கீழே வச்சுருவேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கை வந்து அவாய்ட் பண்ணணும் தான். 1 by 1 நம்ம அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். சரி இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு தான் எல்லாத்தையுமே பிளாஸ்டிக்லேயே அப்படி செட் பண்ணிட்டேன். அகெயின் பார்த்திங்கன்னா 1 by 1 செட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பாக்ஸ் தான். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் வச்சிடலாம். இப்போது இதுக்குள்ளாடி 1 by 1 எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறேன். நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீசர்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கலாம். அது நமக்கு அதாவது தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
அண்ட் இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு திரும்பவும் இந்த வீடியோ போடுறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து போட்டிருப்பேன் வீடியோ, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளாடி என்னெல்லாம் வச்சுருக்கேன், எப்படியெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸை இது பண்ணணும் அப்படின்றது. அதுலேருந்து இதில் நிறைய சேஞ்சஸ் நான் பண்ணியிருக்கேன். நமக்கு ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க மூலமா நமக்கு தெரியுது. அதுல வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஸோ அத நான் வந்து இதுல நெறைய விஷயங்கள் நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பேன். உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் அந்த பால் வந்து நான் தனியா வச்சுருவேன். தேவைக்கு மட்டும் அந்த ஒரு கவர் மட்டும் நான் எடுத்து வச்சிருப்பேன். அண்ட் இது வந்து ஃபுல்லாவே தக்காளி, மல்லி இலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் தான். ஸோ இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சிடணும். அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணணும். ஃபுல்லாகவே மசாலா எல்லாமே சிந்தி இருக்குது. இந்த குட்டீஸ் வந்து ஏதாச்சும் பண்ணிவிட்டு இது சிந்தி போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இது எல்லாமே மெயினாக க்ளீன் பண்ணணும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் கெட்டு போகாமல் எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளாடி போயிடும். ஸோ அந்த வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த பாக்ஸ் நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டமெல்லாம் நான் இதில் தான் போடுவேன். கோதுமை மாவு, அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணாத பருப்பு வகைகள், பிரியாணி அரிசி இதெல்லாமே இந்த செட்டில் வச்சுருவேன் நான். நம்ம ஓப்பன் பண்ணிட்டு தூக்கி வெளியே திரும்ப வைக்கிறப்ப வந்து அது வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பூச்சி இதெல்லாம் வந்துடும் சான்ஸ் இருக்குது. ஸோ எங்ககிட்ட அந்த என்ன சொல்கிறது ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து நான் எல்லாத்தையுமே இதுக்குள்ளாடி வச்சுருவேன். ஸோ அதை நம்ம செட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய்லாம் நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு பேக் இருந்துச்சு. அந்த பேக்கில் தான் நான் போட்டு அந்த பையில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது ஃபுல்லாகவே வாடி போய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிவிட்டு இப்போ நானே வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சிட்டு இந்த மாதிரி நான் ட்ரை ஆனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா கெட்டே போகலைங்க. அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நான் வாஷ் பண்ணி எல்லாம் தொடச்சி அதை நட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இது பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். கொத்தமல்லி இலை, மல்லி இலையெல்லாம் நம்ம வந்து இப்போ கொஞ்சமாக நான் வாங்கியிருக்கேன். இல்லாட்டா நான் தனித்தனியாக தான் வச்சுப்பேன். ஸோ உள்ளாடி டிஷ்யூ பேப்பரை வச்சுக்கோங்க. இப்போ டிஷ்யூ பேப்பர் இல்லை. ஸோ நியூஸ் பேப்பர் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். லேயராக நீங்கள் வைக்கிறப்ப வந்து நமக்கு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம். வந்து வாடியும் போகாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதையும் வந்து ஒரு சின்ன ஒரு கவரில் தான் நான் போட்டிருக்கேன். நம்ம எடுத்து வாஷ் பண்ண தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். கெட்டே போகலைங்க. இந்த வெஜிடபிள்ஸை வந்து சேஃபாக நம்ம வச்சுருக்கிறது நிறைய நான் ட்ரை பண்ணிட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று சொல்லி நம்ம ட்ரை பண்ணுறப்ப எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆகுது. சம்டைம்ஸ் ஒர்க் ஆகுது, சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ அது கெட்டு போகலை. இதை வந்து அப்படி ஓப்பன்லேயே தான் நான் வச்சுருக்கேன். ஓப்பன்லேயே வச்சுட்டு தான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறப்ப தான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அதோடைய வாட்டர் எல்லாமே இதாகி அப்சர்வ் ஆகி திரும்பவும் என்ன ஆகுது அழுகுது. ஸோ அதை ஓப்பன்லேயே நான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லாத்தையுமே நான் வந்து செட் பண்ணியாச்சு. தலைக்கீழாக தெரியும். ஷூட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபோனை தலைக்கீழாக வந்து எடுத்து ஷூட் பண்ணிட்டேன். சாரி. பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் இங்கே செட் பண்ணிட்டேன். இது லெமனுங்க. நோன்பு வரப்போகுது. ஸோ முன்கூட்டியே நம்ம வந்து லெமனெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது தான். ஸோ அதனால் நான் லெமனெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் சர்பத்து, மாலாஸில் வந்து ரோஸ் எசன்ஸு அது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எனக்கு ஏதாச்சும் வைக்கணும். ஸோ என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஒரு நியூஸ் பேப்பரை கட் பண்ணி அதுக்குள்ளாடி வச்சுருக்கேன். உள்ளாடி சிந்திச்சினாலும் பேப்பரை வந்து வேஸ்ட்டில் போட்டுடலாம். அப்புறமா வேறு ஏதாச்சும் வேறு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு. இது வந்து சப்ஜா சீடு, சாஸு,
மயோனீஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸை நான் இதில் வச்சுருக்கேன். ஏன்னா வேறு எங்கேயுமே வைக்கக்கூடிய சான்ஸ் எனக்கு செட் ஆகலை. ஸோ அதை இதில் வச்சுருக்கேன். நான் வந்து எப்போவுமே முட்டையை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். வெளியே தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ அதில் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணுங்க. எல்லாமே மெஸ்ஸியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணணும். அப்புறமா இது ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அகைன் இது எல்லாமே சாஸ் தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி லீவ்ஸ் இதையும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா டிஷ்யூ பேப்பர் உள்ளாடி வச்சுட்டு கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சதுக்கப்புறமா நான் வந்து 1 பை 1 ஃபுல்லாக போட்டு அமுக்கி இது பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு வச்சு யூஸ் பண்ணுறப்ப வந்து வாடாது. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஜூஸ் போடுறதுக்கு வாங்கினதுங்க. இதையும் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். ஏன்னா வெளியே இருந்துச்சுன்னா இந்த சூட்டுக்கு வாடி போயிடும். ஸோ தோசை மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து செட் பண்ணிட்டேன். அதே மாதிரி தர்பூசணி நீங்கள் வந்து கட் பண்ணி வைக்கிறப்ப வந்து இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ சீக்கிரம் கெட்டு போகாது. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து நான் வந்து செட் பண்ணிட்டேன். அண்ட் ஃபஸ்ட்லேருந்தே நான் வந்து காட்டுறவங்களுக்கு எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட்டு. எப்போவுமே என் கிச்சன் வந்து க்ரீனிஷாக இருக்கணும், எனக்கு நல்லா பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் வந்து ஒரு ஃப்ளவர் தான். அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஒரு உண்டியல் தான். காயின்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா டக்குனு தூக்கி அதுக்குள்ளாடி போட்டுடலாமே அப்படின்றதுக்கு நான் அங்கே அதில் வச்சுருக்கேன். அண்ட் அது வந்து ஸ்ப்ரே. அதே மாதிரி இது வந்து ரப்பர் பேண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம கிச்சனில் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வந்து நான் எனக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இதுக்கு மேலே நான் வச்சுருக்கேன். அண்ட் இது ஒரு 3 ரேக். எப்போவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இதெல்லாம் வந்து புக்ஸு, சமையல் புக்ஸு, நோட்ஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் ரேக்குக்குள்ளாடி எல்லாமே எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜ் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெமனை கட் பண்ணி நான் வச்சுருவேன். அது ஒரு விதமான ஒரு ஸ்மெல் இருக்கும். அதுக்கு வேண்டி நான் வந்து எப்போவுமே கட் பண்ணி அதுலேயும் வச்சுக்கலாம், நம்ம உள்ளாடியும் வச்சுக்கலாம். நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். அண்ட் ஒன்ஸ் அகெயின் சொல்கிறேன், ஃப்ரிட்ஜை வந்து எப்போவுமே வந்து ரொம்ப போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு டம்ப் பண்ணாமல் லிமிட்டாக வச்சு ஹெல்த்தியாக இருங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.